assalam alaikum. வெல்கம் டு ஸ்டார் கிச்சன். இன்றைக்கி என்னோட ஒரு குட்டி சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது நல்லா பெரிய பெரிய கிழங்காக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா நீட்டாக ஸ்ட்ரிப்பாக கிடைக்கும். அதுக்காக நான் பெரிய கிழங்காக 1 கிலோ எடுத்திருக்கேன். இதை நம்ம தோல் சீவிட்டு நல்லா கழுவி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இதை கட் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை போடுற சாப்பர் இருந்தால் கூட அதில் கூட கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வழக்கமாக கட் பண்ணுற மாதிரி சாப்பிங் போர்டு வச்சு இந்த மாதிரி நல்லா நீளமாக கட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நான் நிறையா டைம் நான் வீட்டில் செஞ்சு பார்த்துருக்கேன். நார்மலாக நம்ம கடையில் வாங்குகிற மாதிரி அந்த மாதிரி அவ்வளோ கிறிஸ்பியாக வராது. ஓரளவு கிறிஸ்பியாக வந்தால் கூட நமக்கு கொஞ்சம் நேரம் ஆணுச்சுன்னா கொஞ்சம் நம்மத்த மாதிரி ஆகிடும். சரி, இப்போது நான் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். பட் நம்ம செஞ்சு முடித்த உடனே ரொம்ப நல்லா வந்துச்சு. பட் ஃப்ரீசரில் வச்சு செய்யும்போது கொஞ்சம் இதாச்சு. பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இது நான் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியாக வேணால் கம்மியாக எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இட்லி ட்ரேயில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு நம்ம இந்த கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இது கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் தான் வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப நேரம் வேக வச்சோன்னா அது ரொம்ப வெந்துடும், நமக்கு பொரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம டைமர் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் போல் இதை இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு ஒரு 5 செகண்ட் கூட அதிகமாக ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ணிடுறேன். இதுவே ஓரளவு குக் ஆகிருக்கு. போது ரொம்ப நமக்கு வேகணும் அப்படின்ட்டு இல்லை. நீங்களும் கரெக்டாக அந்த 3 நிமிஷத்துலேயே எடுத்துருங்க. அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இது நம்ம எடுத்ததுக்கப்புறமா நம்ம உடனே வேறு ட்ரேக்கு மாற்றிடணும். அப்போ தான் அந்த தண்ணி இல்லாமல் நமக்கு ட்ரை ஆகிருக்கும். இப்போ இந்த நம்ம ட்ரேயில் மாற்றிடலாம். மாற்றி இதை ஃபுல்லாக நம்ம அதில் இருக்க அந்த தண்ணி ஃபுல்லாக ஈரத்தை ஃபுல்லாக நம்ம ஒரு டவல் வச்சுட்டு அந்த ஈரத்தை ஃபுல்லாக நம்ம ஒத்தி எடுத்துடணும். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பிசுன்னு இருக்கும். அதனால் நம்ம அந்த டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுக்கும்போது அந்த பிசுப்பெல்லாம் போயிடும். இது நான் ஃப்ரீசரில் வச்சு ஒரு 1 வீக் வரைக்கும் செஞ்சேன். பட் அது ஃப்ரீசரில் வச்சுட்டு நான் 1 வாரம் கழித்து எடுத்து இடையில ஒரு 2-3 நாள் எடுத்தேன். பட் அது நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அந்த பாத்திரத்துலேயே ஒட்டிக்கிச்சு. ஆனால் நம்ம இப்போ உடனே ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் டவல் வச்சு அந்த ஈரத்தை ஃபுல்லாக ஒத்தி எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக நான் ஒரு ஃப்ளாட்டாக ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நம்ம ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு தேவையில்லை. ஏன்னா இதில் நம்ம லைட்டாக தான் அந்த உருளைக்கிழங்கு நம்ம போட்டு பரட்டி எடுக்க போகிறோம். இதுதான் அந்த நமக்கு கிறிஸ்பியாக கொடுக்கும். இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்து வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பாக்ஸை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு லைட்டாக ஷேக் பண்ணால் அந்த மாவு எல்லாமே அந்த உருளைக்கிழங்குல நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். இது கிட்டத்தட்ட நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ உடனே ஃப்ரை பண்ணோன்னே தான் அந்த டேஸ்ட் இருந்துச்சு. மறுபடியும் நான் சொல்கிறேன், இது நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் எப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செஞ்சாலும் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நாட் யூஸ். இது அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா 2 சைடும் நம்ம ஷேக் பண்ணிக்கலாம். அப்போ நல்லா மாவு எல்லா சைடுமே அந்த உருளைக்கிழங்குல ஒட்டியிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இது தேவையான அளவு நம்ம அப்படி தட்டி விட்டுடலாம். கொஞ்சம் தட்டிட்டு இதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி செஞ்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மாவு ரொம்ப ஒட்டி இருக்கணும் அப்படின்னு இல்லை, லைட்டாக தட்டி விட்டுடலாம். பாருங்கள், நான் எல்லா உருளைக்கிழங்குமே வேக வச்சுட்டு இப்போ அந்த மாவில் பெரட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இவ்வளோ உருளைக்கிழங்கு கட் பண்ணோன்னா ரொம்ப நிறையா இருந்துச்சு. 1 கிலோ எடுத்திருக்கேன். ரொம்ப நிறையா இருந்துச்சு. இது நம்ம ஃபலாஃபல் செய்யும்போது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நிறையவே போட்டேன். டீ டைமில் பிள்ளைங்களுக்கு ஈவினிங்கில் பொரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நிறையவே செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 கிலோ அளவுக்கு எடுத்தேன். பாருங்கள், இந்த மாதிரி ஜிப்லாக் பேக் எடுத்துகிட்டு இதில் நான் 3/4 வாசி போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன்.
இப்போது அடுத்ததாக நான் வந்து கொஞ்சம் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆயில் வந்து ஒரு பேனில் ஊற்றி ஹீட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆகணுன்னே நம்ம நார்மலாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பொரிக்கிற மாதிரி இது வந்து பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். இது கூட வந்து நம்ம சாஸ் மயோனைஸ் அந்த மாதிரி தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம பொரிக்கும் போதும் நல்லா கிறிஸ்பியாக நம்ம கடையில் வாங்கி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பொரிக்கிற மாதிரி அதே மாதிரி டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா மறக்காமல் ஸ்டார் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதுவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம ஹுமாயூன் வேறு ரெடியாக இருக்கார். அதனால் அவரோட மிக்கி மவுஸ் பிளேட்டில் வச்சுட்டு நான் இதை சர்வ் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் ஸ்டார் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.